நம்ம சின்ன வயசில் சைக்கிள் ஓட்டுறப்போலாம் இந்த சைக்கிளோட வீலுக்குள்ளே பேப்பர் கப்பை வச்சுட்டு கிர்ன்னு ஓட்டுவோம்ல, அதோட ஒரு அடல்ட் வெர்ஷன் தான் இந்த சைலன்சர் டர்போ விசில். இது நிறையா அமேசானில் சைனா வீடியோஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. எக்ஸாஸ்ட் பைப்போட எண்டில் இதை கனெக்ட் பண்ணிக்கிட்டு கார் ஓட்டினா இந்த ஊன இந்த டர்போ மாதிரி சத்தம் வரும் அப்படின்னு நிறைய வீடியோஸ் பார்த்தா நீங்களும் பார்த்துருப்பீங்க. அமேசான்லேருந்து இது ஒன்று வாங்கினேன். இது வந்து 300 ரூபான்னு நினைக்கிறேன். 300 ரூபாய் 350 ரூபாயோ. சரி, இது எப்படி சவுண்டு எப்படி வருது, உண்மையிலே வீடியோவில் காட்டுற மாதிரி சவுண்டு வருதா, இல்லை வந்தால் என்ன மாதிரி சவுண்டு வருது அப்படின்றத காரில் போட்டு பார்ப்போம். இதில் என்ன போட்டிருக்குன்னா, டர்போ சவுண்டுன்னு போட்டிருக்கு. விசில் எஃபெக்ட் ஃபார் எக்ஸாஸ்ட் பைப்ஸ் ஃபார் ரேஸ் யூஸ் ஒன்லி அப்படின்னு இதில் போட்டிருக்காங்க. உண்மையிலே விசில் தான் போல. இது வந்து எக்ஸாஸ்ட் பைப்போட எண்டில் இந்த போல்ட் இருக்குல்ல, இதை வச்சு கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணி பார்ப்போம். தெரியுதா? மாட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். உள்ள அந்த விசில் இருக்குது. இந்த போல்ட்டை வந்து இந்த பைப்பில் இந்த மாதிரி டைட்டாக மாட்டிக்கணும். இந்தா இப்போ காரில் ஒரு ரவுண்டு போய் பார்ப்போம். உள்ளேருந்து எப்படி சவுண்டு கேட்குது, ஓட்டும்போது வெளியே இருந்து எப்படி சவுண்டு கேட்குதுன்னு பார்ப்போம். ஏறு. கேட்குதா? மைல்டாக ஒரு விசில் சவுண்டு கேட்குது. இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய் பார்ப்போம். மைக்கு இந்த மைக்கில் கேட்குவான்னு தெரியலையே. பார்ப்போம். குக்கர் விசில் மாதிரி தான் கேட்குது. இரு, மோட மாற்றுவோம். பின்னாடி உயின்னு ஒரு சத்தம் கேட்குது, அவ்வளோதான். மற்றபடி டர்போ சவுண்டு அந்த மாதிரி ஆஹா ஓஹோன்னு அவங்க வீடியோவில் காட்டுற மாதிரி, வீடியோவில் கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு மாதிரி அந்த மாதிரி ஒரு சவுண்டு இருந்தது. பட் அந்த மாதிரி சவுண்டு கேட்க மாட்டேங்குது. மாதிரி எனக்கு இந்த விசில் சவுண்டு தான் கேட்குது. நீ என்ன பண்ணு, வெளியே நில்லு, வெளியே அந்த பக்கம் நில்லு. நான் கிராஸ் பண்ணுறப்போ சவுண்டு எப்படி கேட்குதுன்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு. இந்த ரோட்டில் அங்கே வரைக்கும் போயிட்டு திரும்ப கிராஸ் பண்ணுறப்போ சவுண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ரோடு ஃப்ரீயாக தான் இருக்குது, இங்கே யாரும் பெருசாக வரமாட்டாங்க. அதனால தான் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டுவேன். இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக ஓட்டாதீங்க சகோ அப்படின்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அவ்வளோவா? உனக்கு கேட்டுச்சா? வெளியே இருந்து கொஞ்சம் கேட்டுச்சு, எதுவுமே கேட்கல, லைட்டாக கேட்டுச்சு. கைஸ், அந்த XUV 700க்கு முன்னாடி ஒரு வண்டி போகுதுல்ல, அதுதான் மஹிந்திராவோட அடுத்து வர போகிற புது எலக்ட்ரிக் கார். பார்க்க இந்த லம்போர்கினி உருஸ் மாதிரியே இருக்கும். எப்போவுமே எங்கள் வீட்டுக்கிட்ட தான் சுற்றிட்டு இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கேமோஃப்ளேஜ் பண்ணியிருக்காங்க, அதனால அந்த ஷேப் பார்க்க நல்லா இருக்குது. பட் இந்த ஸ்டிக்கர்லாம் உரிச்சிட்டா வண்டி பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல. ஆல்ரெடி நிறைய இமேஜஸ்லாம் வந்துருச்சு இன்டர்நெட்டில். B05 ஏதோ ஒன்று இந்த மாடல் பேர். எப்படி இருக்குது பாருங்கள்.
ஓகே, லெட்ஸ் கெட் பேக் டு டர்போ விசில். இப்போது இவ்வளோ தான். இந்த 300 ரூபா சைனீஸ் ப்ராடக்ட் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரிலாம் சவுண்ட் அதில் இல்லை. இது ஒரு மாதிரி குக்கர் விசில் மாதிரி அடிக்குது. அதுவும் ரொம்ப மைல்டாக கேட்குது. ஆனால் ரொம்ப மைல்டாக இருக்குது. அதை மாட்டிக்கிட்டு ஓட்டணுமா அப்படின்னு இருக்குது. இப்போ வீட்டுக்கு போனோன்னு அதை கழட்டி வீசிடுவேன். நான் யூஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் இதை யூஸ் பண்ணணுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா அது உங்களோட விருப்பம். பட் இது பெருசாக யாரும் விரும்ப மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சும்மா வாங்கினது. அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.